ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐம் கார்த்திக் துருவம் அகாடமிலிருந்து. ஓகே, இன்னைக்கு உண்டான ஆன்லைன் டெஸ்ட் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். சரிங்களா? எப்போவுமே எக்ஸாமில் இந்த லெசன்லேருந்து கண்டிப்பாக கேள்விகள் வந்து இல்லாமல் இருக்காது. ஸோ ரொம்ப முக்கியமான லெசன். சரிங்களா? அதாவது 10th நியூ புக் வால்யூம் 2ல ஹிஸ்ட்ரியில் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். அதே மாதிரி இந்த லெசனுக்கு உண்டான ஆன்லைன் டெஸ்ட் லிங்க் ப்ளஸ் பிடிஎஃப் லிங்க் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். இங்கே பாருங்கள், பிடிஎஃப் லிங்க்கும் சரி, ஆன்லைன் டெஸ்ட் லிங்க்கும் சரி, சரிங்களா, டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். ஸோ ஆன்லைனில் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆன்லைனில் அட்டன் பண்ணுங்கள். சரிங்களா? ஆன்லைனில் அட்டன் பண்ண முடியல அப்படின்றவங்க ஆஃப்லைனில் பிடிஎஃப் வடிவில் நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம். சரிங்களா? இதுக்கு உண்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஆன்சர் வந்து கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அது டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துட்டு ஆன்சரை வந்து வெரிஃபை பண்ணிக்கங்க. சரிங்களா? ஓகே, அதே மாதிரி நாளைக்கு உண்டான டெஸ்ட் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது Day 17க்கு உண்டான டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசமைப்பு, உள்ளாட்சி அமைப்பு, ஊரகமும் நகர்ப்புறமும். சரிங்களா? இந்த 2 லெசன் தான். இந்த 12th வால்யூம் 1ல இருக்கு. அதே மாதிரி 6th வால்யூம் 3ல இருக்கு. சரிங்களா? பாலிட்டி தான். ஓகேவா? நாளைக்கு உண்டான டெஸ்ட்டுக்கு உண்டான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலகிராமில் சென்ட் பண்ணியிருப்போம். ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உண்டான டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி பாருங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டெஸ்ட் எல்லாரும் நல்லபடியாக பண்ணுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.